2 3 4. நானே தட்டவே இல்லையே, நீங்க ஃபர்ஸ்ட் தட்டிட்டீங்களா? ஓகே போலாமா? 1 2 3 4. பாத்தீங்களா, நான் தட்டவே இல்லை நானு. ஓகே போலாம். சூப்பர் சூப்பர். நீங்க திருப்பி உங்களுக்காக கையை தட்டிக்கோங்க. எல்லாம் கரெக்டா தட்டினீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிசுறு தட்டுவாங்க, அங்க தனியா தொக்கா கேட்கும். பட் கரெக்டா இருந்துச்சு. இப்ப இதுலயே கொஞ்சம் மாடிஃபை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி தட்டினா நீங்க உங்க கையை தட்டணும், இப்படி தட்டினா உங்க தொடையை தட்டணும். இப்படி ஓகேவா? புரியுதா? எல்லாம் ஒரே மாதிரி தட்டணும். இது ரொம்ப கவனிக்கணும். இப்ப இதெல்லாம் இப்ப வெறுமனே நம்ம என்ன நினைப்போம், இதெல்லாம் ஏதோ பொழுதுபோக்குப்பா வந்து என்ன பஞ்சு மூட்டை வேற முடி வச்சிருக்கான், ஜாலியா சிரிக்கலாம். அப்படி இல்லாம அப்சர்விங் ஸ்கில் நம்ம சொல்லுவோம். அதை கவனிக்கிற திறன் இருக்குல்ல, நீங்க கவனிப்பீங்க, அதை அப்சர்வ் பண்ணி கான்சென்ட்ரேஷன் பண்ணி அதை வாங்கி நீங்க வாசிப்பீங்க. அந்த மாதிரி போலாமா? போலாமா? இங்க பாருங்க, இப்படி வாசனா என்ன? ஓகே, இப்படி வாசனா சூப்பர். இப்ப பழுக்கும் நல்லாத்துக்கும். சரியா? ஓகே ஓகே போலாமா? ஃபர்ஸ்ட் போலாம். நான் தான் என்ன தட்டியே முடிக்கலையே. துணி துவைக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுல, சக்கு சக்குன்னு இந்த புளிஞ்சு போடுவோம்ல. ஓகே திருப்பி போலாம். ஓகே கவனிங்க. ஆஹா பிசுறு தட்டுது. போலாமா? பாருங்க, கவனிங்க கவனிங்க. மாத்திட்டாங்க. ஓகே திருப்பி போலாம் திருப்பி போலாம் திருப்பி போலாம். கவனிங்க கவனிங்க. இது தட்டுனா கையே, இது தட்டுனா தொட. ஓகேவா? ஓகே 1 2 3 4 தட்டாதீங்க. மாத்திட்டீங்க பாத்தீங்களா? நான் இப்படிதான் தட்டினேன் ஃபர்ஸ்ட் இதானே. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய இதுல இருக்கு, நிறைய கேம்ஸ் இருக்கு. நம்ம டைம் இது பண்ண வேணாம், நிறைய காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ பறை அப்படிங்கிறது வெறுமனே இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுது, ஒரு அப்படியே இசைச் ஆகனா எப்படியோ வந்து நம்மளை வந்து நான் வந்து எல்லாரும் இது முடிச்சதுக்கு அப்புறம் கை தட்டுங்கன்னு சொல்லுவேன். இவர் இப்படியே நம்மளை எல்லாம் கை தட்ட வச்சுட்டாரு. சிறப்பு மணி. சூப்பர். ஓகே ஸோ என்னன்னா வந்து இன்னைக்கு பறை அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், தப்பட்டை வட்டை பலகை இது மாதிரி எல்லா பேர்களும் ஊரில் அழைக்கப்படுது. ஸோ இந்த இசைக்கருவி இன்னைக்கு வெறுமனே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான இசைக்கருவியாகவும் குறிப்பிட்ட விசேஷத்துக்கான, அதாவது இறப்புக்கான இசைக்கருவியாகவும் பார்க்கப்படுது. ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, நிறைய யங்ஸ்டர்ஸ் என்ன போலங்கிறத விட அவங்கள போல நான் எடுக்கிறது இல்லை மற்றவங்க எடுக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா நீங்க எல்லாருமே இதுக்கு இன்வால்மெண்டோட நீங்க ஒர்க் பண்ற விஷயம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நன்றி. பறை அப்படின்னா பேசுதல், அறிவித்தல், பரப்புதல் அப்படிங்கிறது பொருள். இப்ப காலையில வந்து கண்டிப்பாலும் மரத்தமிழ் நான் இங்க வாசிக்கலன்னா நீங்க யாருமே உட்காந்துருக்க மாட்டீங்க, எல்லாம் அங்கங்க இருந்திருப்பீங்க. சோ பறை வந்து ஒரு சமூகத்திற்கான இசைக்கருவி. இப்ப மத்த இசைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட மனிதனுக்கான இசைக்கருவியா இருக்கும். ஆனா பறை சமூகத்திற்கான, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பறை ஒரு இசைக்கருவி. ஆதி நம்மளோட தோல் இசைக்கருவியோட பொதுப்பெயர் பறை. அதே போல நம்மளோட பறை தான் எல்லா இசைக்கருவிகளுக்கும் தாய் கருவி. ஆதி காலத்துல மனுஷன் தோலை வந்து உடையா இது பண்ணிக்க போது அந்த தோலை தூக்கி எறினா மரத்தப்படுது, காயுது வெயில்ல. நெக்ஸ்ட் ஒரு மரக்கையெல்லாம் மோதுது, சத்தம் ப்ரொடியூஸ் ஆகுது, மேல பறவை பறக்குது. இப்படிதான் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நம்ம கிட்ட இன்னைக்கு பறை இப்படி இருக்கு. ஸோ பறையில நார்மலா நீங்க வந்ததுல இருந்து கேட்டிருந்த அடிகள்,
இந்த மாதிரி அடிக்கலாம் நீங்க கேட்டிருப்பீங்க கரெக்டா, நல்லா ஃபோக்கா நல்லா குத்தா சூப்பர் ப்ரோ. ஸோ ஃபோக்கா இந்த மாதிரி நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா பறையில நம்ம எல்லா தாளங்களும் வாசிக்கலாம். அது எப்படி எல்லா தாளம் வாசிக்கலாம் பாத்தீங்கன்னா, ஒரு ஜதியை வாசிக்கலாம். இப்ப நீங்க கல்யாணத்துக்குலாம் போனா அந்த தவில் வாசிப்பாங்கல்ல, நாதசுரம் தவில்லாம் வாசிப்பாங்கல்ல. ஸோ இப்போ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நல்லா கார்பெட் போட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு பெரிய ரெட் மேட்ல அந்த மாதிரி உட்காந்துட்டு நல்லா பட்டு வேட்டை பட்டி ஷர்ட்டை போட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கும் நிறைய கிராமங்கள்ல, ஏன் என்னோட சொந்த ஊர் உட்பட அந்த பறை இசை கலைஞர்கள் வெறுமனே ஒரு பனியனை போட்டு ஒரு ஒயிட் வேஷ்டியை வந்து இப்படி கட்டிட்டு வெளியே தான் என்ன வாசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் மாறணும். அதுக்கு நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்களாம் அந்த பறையை வந்து கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். அதே போல நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த தவில் தோல் தான், இந்த பறை தோல் தான், ரெண்டுமே தோல் தான். ஆனா அதை தூக்குற ஆளுங்களும் ஒண்ணுதான். அவனுக்கு வெட்டினால் ரத்தம் வரும், இவனுக்கு வெட்டினால் ரத்தம் வரும். ஆனா அவன் மத்தவங்க பாக்குறது மட்டும் வேறையா பாக்குறாங்கல்ல. ஸோ இதுதான் நான் இங்க உங்களுக்கு நான் சொல்ல வருது. ஈஸியா நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், யாரையும் புண்படுத்தாம. கரெக்டா, யாரையும் புண்படுத்தல இல்ல. ஓகே, சோ எல்லாமே தாளம் வாசிக்கலாம். இப்ப கல்யாணத்துல வாசிக்கலாம். தக்கதிமி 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 தக்கதிமி. இதுல கொஞ்சம் அப்படியே இந்த பேஸ் ஒரு 2-3 டோன் ஆட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம எல்லாமே வாசிக்கலாம். அதே போல ஒரு டோல் பீட்ல ஒரு ராஜஸ்தானி ஒரு பாட்டுல, இந்த பாட்டு கூட முக்கியமா பெண்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். என்ன பாட்டு தெரியுதா? என்ன பாட்டு சொல்லு. என்னது? நாக்கு முக்கியவா? என்ன பாட்டு? புரியல. சூப்பர், பாடலாமா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து? ஓகே, பாடலாமா? 1 2 3 4 ராதை. காணோம் எல்லாரும் ஏமாத்தாதீங்க ப்ளீஸ், நான் ரொம்ப பாவம். ஓகே, போலாமா? 1 2 3 4. பாட்டு தெரியல என்ன தெரியுமா? தாராரரரா தாரரரரா அப்படி பாடலாம். இல்லாட்டி 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 4 அப்படி கூட பாடலாம். இப்படிதான் பாடலாம். சோ நாம எடுத்துக்கலாம். பட் அந்த பாடலாம் பயன்படுத்திருப்பாங்க. இந்த மாதிரி அதே போல தத்த கிட்ட திருடுதோம், தத்த கிட்ட திருடுதோம், தத்த கிட்ட திருடுதோம், தத்த கிட்ட திருடுதோம், திருடுதோம் திருடுதோம் திருடுதோம். இது என்ன பாட்டு உங்களுக்கு தெரியுமா? என்ன பாட்டுன்னு தெரியலையா? சூப்பர், கண்டுபிடிச்சாங்க. அழகு மயிலாட அபிநயங்கள் கூட. கமலஹாசன் கூட டான்ஸ் ஆடுவார்ல, அவர் தான் ஆடுவாரு. ஓ சரி, ஓகே, அது இங்க பதிவு பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, சோ இந்த மாதிரி எல்லாமே வாசிக்கலாம். வெஸ்டர்ன் கூட வாசிக்கலாம். இந்த மாதிரி ராப்புக்கு எல்லாத்துக்கும் நம்ம பறை இசைக்கலாம். பறை எல்லாத்துக்குமான இசைக்கருவி, முக்கியமா கொண்டாட்டத்திற்கான இசைக்கருவி. ஏன் இறப்பு வீட்டுல பறை வாசிக்கிறாங்க யாருக்காச்சும் தெரியுமா? இறப்ப கூட நம்ம முன்னோர்கள் கொண்டாடி இருக்காங்க, அப்படியே சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா இறப்பு வீடுங்கிறது சோகமான வீடு தானே. அங்க வந்து இந்த வயலின் வாசிக்கலாம்ல, வயலின் வாசிக்கலாம், இல்ல ஒரு வீணை வாசிக்கலாம், ஷெனாய் வாசிக்கலாம்ல. ஆனா ஏன் அவங்க வந்து பறை இசைக்கிறாங்கன்னா, அங்க திருப்பி இன்னும் 2-3 பாடி விழுந்துடக்கூடாதுன்னு தான் பறைய வாசிக்கிறாங்க. ஏன் உண்மையாலுமே சீரியஸா ஏன் தெரியுங்களா? பறை இசைக்கும் போது அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தோட மனசும் ஆற்றுப்படுமாமா. இப்ப ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அழுதுட்டு இருப்பாங்க, ஆனா பறை இசைக்கும் போது உள்ளுக்குள்ள நிஜமா நீங்க நம்பலையா? சீரியஸாவே அது நடக்கும்.
நீங்க அதாவது இப்ப உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில நான் காலேஜ் டைம்ல படிக்கும் போது நடந்த விஷயம் என்னன்னா, என் ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரியல இன்னைக்கு இருக்க 2K கிட்ஸுக்குலாம் இல்ல இந்த பிரேக்கப்புங்கிறதுலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். ஸோ அவன் வந்து நான் அழுதுட்டு இருந்தான், டே மச்சான் ஆள் விட்டு போயிட்டாடா அப்படி போயிட்டா அப்படி. சாயந்தரம் நேரம்னு நினைக்கிறேன், கரெக்டா காலேஜ் முடிஞ்ச வரையுமே அவன் அழுதுட்டு இருந்தான். நான் எதுவுமே பண்ணல, நான் சும்மா எடுத்துட்டு என்ன பண்ணேன், நான் பறைய டைட் வச்சுட்டு இருந்தேன். அப்ப நான் சும்மா ஒரு பீட் வாச்சேன், சும்மா தான் வாச்சேன். அவன் என்ன பண்ணான், அவ என்ன தேடி வந்த அப்படின்னா. சோ பறை அப்படிங்கிறது ஒரு கொண்டாட்டத்துக்கான இசைக்கருவி. என்னடா பனை திருவிழால தான் சொல்லலாம்னு பாக்குறீங்களா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சோ அப்ப அவன் அதுல இருந்து மீண்டு வந்துட்டான். அந்த டைம் அவன் என்ஜாய் ஆயிட்டான், ஆட ஆரம்பிச்சிட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனை. சோ பறை அப்படிங்கிறது வெறுமனே இறப்புக்கான இசை கிடையாது, சோகத்துக்கான இசை கிடையாது, கொண்டாட்டத்திற்கான இசை, மக்கள் வாழ்வுக்கான இசை, மக்களுக்கான இசை. ஸோ எல்லாரும் பறைய வச்சா கால் ஆட்டோமேட்டிக்கா ஆடும், தலை ஆட்டோமேட்டிக்கா ஆடும். ஸோ இந்த மாதிரி பறையில நிறைய இருக்கு. ஸோ நம்ம அடுத்த இசைக்கருவி பார்ப்போம். நிறைய இருக்கு பறையில, நான் முடிஞ்ச டைம் இருக்கு. நிறைய பேர் வந்து என்னோட நிகழ்வு எதுவும் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. பார்க்காதவங்களுக்கு நான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பேர் என்ன தெரியுமா? என்னடா பாட்டில் ஓப்பனர் மாதிரி ஏதோ வச்சிருக்காரு கையில அப்படிங்கிறீங்களா? வேற வேற ஏதாச்சும் பேர்? மோர்சிங். ஓகே, வேற? சாவி. வேற? ஓகே, இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் முழவு. இத பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இதோட சவுண்ட நீங்க கேட்டீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. கேட்டிருக்கீங்களா அதோட சவுண்டு? எங்க கேட்டிருக்கீங்க? படத்துல. அப்புறம் பியானோவா? ஹார்மோனியம். ஓகே, ஹார்மோனியம் கூட வாசிப்பாங்க. நிறைய பாட்டுல நீங்க பயன்படுத்திருப்பாங்க பழைய பாடல்கள்ல. இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் முழவு முகச்சங்குன்னு சொல்லுவாங்க. ஏன் நான் முழவுனா நாவால் முழவரம், முழவுனா முழங்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ அப்ப இதை இசைக்கும் போது பிரீத்திங் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இசை அப்படிங்கறது முன்னாடி சொன்ன மாதிரி என்டர்டைன்மெண்டோ அந்த மாதிரி பர்பஸே கிடையவே கிடையாது, ஒரு பொழுதுபோக்கே கிடையாது. இதை வாசிக்கும் போது நான் மூச்சை உள்ள இழுத்துட்டு நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரினா, இப்ப 1 2 2 1 2 2 இந்த இசைக்கருவி வாச்சா நாக்கு கட்டாயிரம் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. அது ஒரு மித்து, ஒரு கட்டுக்கதைனே நம்ம சொல்லலாம். அதாவது குறிப்பிட்ட பேர் தான் வாச்சிட்டு இருந்தாங்க. எங்க இதை இது பண்ணா எல்லாரும் எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியே இதை எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, இதை வாச்சா நாக்கு கட்டாயிரும், உதடு துண்டாயிரும், இப்படி சொல்லி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்க எடுக்காம போயிடுச்சு. ஸோ எப்பயுமே ஒரு சைக்கிள் ஓட்டுறதுக்கு முன்னாடி கீழே விழுந்து அடிப்படும் தானே, அதே போல தான் இதுவும். நம்ம வாயில வைக்கும் போது நாக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். ஒண்ணுமே இல்ல, மேல 2 பிரிட்ஜ் இருக்கு. பிரிட்ஜ்னா ஆடவே ஆடாது, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இது நடுவுல ஒரே ஒரு கம்பி இருக்கு. இதோட சத்தம் எப்படி இருக்குன்னா, கேக்குதா? இப்ப இந்த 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 ஸ்ப்ரிங்க நம்ம தட்டும் போதும் வாயில ஒரு சொல்லு சொல்றோம். இப்ப வந்து 1 2 2 1 2 2 1 2 2 1 2 2 1 2 2 1 2 2. உங்களுக்கு தெரியல எப்படின்னு? ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். நம்ம தள்ளி விடுறோம், வாயில கதியை சொல்றோம், அவ்வளவுதான். இதே மாதிரிதான் இதே போல நம்ம நிறைய தெரிஞ்சு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இதை வாசிக்கலாம். ரொம்ப ஈஸி, நம்ம என்ன வேணா அதில் சொல்லலாம். யாராச்சும் பசங்களை திட்டுறதுனாலும் திட்டலாம், வாழ்த்துறதுனாலும் வாழ்த்தலாம் இதுலயே சீரியஸாவே. ஸோ ஆனா இதுதான் நம்மளோட இசைக்கருவி அப்படின்னு பார்த்தா கிடையாது. இது நம்மளோடதுங்கிறத விட நம்ம கிட்ட இருந்து போன இசைக்கருவி நம்ம சொல்லலாம். இங்க குறிப்பா நான் ஏன் இந்த இசைக்கருவி கொண்டு வந்தேன்னா, இங்க பனை திருவிழா தானே இப்ப நடக்குது, பனை கனவு திருவிழா. காலையில எனக்கு வேற ஒரு பிளான் இருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு தான் நான் வந்தேன், இப்பதான் நான் வந்தேன். அப்ப காலைல ஒரு ராபிடோ எல்லாத்துக்கும் தெரியும்ல, ராபிடோ 2 வீலர் புக் பண்றேன். ஒரு 50 வயசு தான் ஓட்டிட்டு வராரு. அப்ப அவர்கிட்ட சொன்னேன், அவர் கண்டுபிடிச்சாரு. நான் கேப் போட்டுதான் என் கண்ணாடி வச்சு கண்டுபிடிச்சாரு. தம்பி நீ தானே இந்த இதெல்லாம் வாசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இப்ப எங்கப்பா போயிட்டு இருக்காரு? ஆனா ஒரு பனை திருவிழா நடக்குது, இதுக்கு போயிட்டு இருக்கேன். பனைனாவே இந்த கல்லு இதெல்லாம் குடிச்சிட்டு என்னப்பா அதெல்லாம் வேலை அப்படின்ற ஒரு மனநிலைமை என்ன கோயம்பேட்டில் வரும்போது அவர் அப்படியே மாறிட்டாரு. என்ன தெரியுங்களா? அதாவது அவர் சொல்றாரு, நான் பனையை பத்தி சில விஷயம் பேசுறேன், நான் இதுல எவ்வளவு சத்து இருக்கு தெரியுமா, இது எவ்வளவு முக்கியம் தெரியுமான்னு நான் சில விஷயம் நீங்களா பேசும்போது கேட்டிருப்பேன்ல. நான் கேட்டதை வச்சு, நான் புத்தகம்லாம் படிக்கல, அண்ணன் பாண்டியனா சொல்றதோ, நான் பாண்டியன் 2 வாரம் 3 வாரம் முன்னாடியே பார்க்க வந்திருந்தோம், அவர் சில விஷயம் சொல்லும் போது நான் அதை போய் அவர்கிட்ட ஷேர் பண்றேன். அவர் விடும்போது சொல்றாரு, தம்பி இருப்பா, பைபிள் ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தைன்னா, நீதிமான் பனைமரம் போல செழிப்பா
செழிப்பா இதை சொன்னாரு. காரணம் என்னன்னா, அந்த பைபிள்ல குறிப்பிட்ட ஒரு மரம் பனைமரம். அப்ப பாருங்களேன், பனைமரம் எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு பனைமரமா இருக்கு. அதே போல இப்ப ரீசெண்டா என்னோட விசிட் வந்து துபாய் நான் போயிருந்தேன். துபாய் எக்ஸ்போல தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணி நாங்க வாச்சிருந்தோம். நிறைய இசைக்கருவி நான் கொண்டு போயிருந்தேன். அப்ப கம்போடியா நாட்டோட ஃபுல்லா உள்ள எல்லாமே பனைமரம் தான். அவன் வந்து அதை அப்படியே தெய்வமா போட்டுறான். அப்படியே எப்படி சொல்றது, ரொம்ப ப்ரீசியஸா பாக்குறாங்க அதை. ஆனா இங்க இருக்கக்கூடிய வெளியில தெரியாத மக்கள், அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்காத மக்கள் எல்லாருமே இதை வந்து ஒரு இதாதான் சைசிங் மில்லுக்கு அறுக்கிறது. இப்ப ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரம் கூட கிடையாது பெருசா. சோ அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப இந்த இசைக்கருவி பாத்தீங்கன்னா பனை மரத்துல செஞ்சதுதான். இது பேர் வந்து குபிங்னு சொல்லுவாங்க. அந்த பழங்குடி மக்கள் இதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, இன்ஃபர்மேஷன் பாசிங்க்கு, ஒரு செய்தியை இன்னொருத்தங்க கடத்துறதுக்காக இந்த இசையை பயன்படுத்துறாங்க. ஒரு விஷயம் இருக்கு, மொழி தோன்றுவதற்கு முன்னாடி இசையும் சப்தங்களையும் வச்சுதான் ஒரு விஷயங்கள் பரிமாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணமான இதுதான். இது ஒரு பனைமரம் தான். இது வந்து பாத்தீங்கன்னா எந்த உலோகமே கிடையாது. இது நெருப்பு வச்சு வாட்டினா ஒரு டிசைன் வரும்ல, இந்த கருப்பா வரும்ல, அதை வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. பனைமரம் தான். இதுல இருந்து வர சத்தம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நான் பண்ணல. என்ன வாயில என்ன வருவோம் நீங்க அதெல்லாம் சொல்லலாம், அதை காத்துல சொல்லும். இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி தரலாம். எப்படின்னா, இப்ப ஒரு குழந்தைய உட்காந்து ஏபிசிடி படுறா டே 1 2 3 படுறான்னு சொல்லுவாங்களா, படுறா இல்ல ரைம்ஸ் படுறான்னு சொல்லுவாங்களா. ஒரு குழந்தைகிட்ட நீ இசைக்கருவி கொடுத்து இது எப்படி ஒர்க் ஆகுன்னு சொன்ன பிறகு அவனே பண்ணுவான். இப்ப வந்து ஏபிசிடி எல்லாத்துக்கும் தெரியும்ல, தெரியும் தானே? எனக்கும் தெரியும். எப்படி தெரியுமா? ஸோ இதான் ஏபிசிடி. இதை வச்சுதான் படத்துல நீங்க பாப்பீங்க ரோபோட் வாய்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இதை வச்சுதான் நாங்க பண்றோம். ஸோ படத்துல பின்னாடி எஸ்எஃப்எக்ஸ்லாம் பண்றதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பண்றோம். அதே போல இதுலயே என்னன்னா சொல்லலாம், அக்கமௌண்ட் நல்லா விழுதுல. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பிரீத்திங் டெக்னிக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் இது. ஸோ அதே போல இதுவும் பனைமரம் தான். அது வந்து மூங்கிலையும் செய்வாங்க, பனை மரத்திலையும் பண்ணுவாங்க. இது பனை மரம் தான். இதோட சத்தம் எப்படி இருக்கும்னா, இந்த வயல் வெளிகள்ல மழை காலங்கள்ல தவளை சிரிச்சு அப்படி இருக்கும். தவளையை பார்த்தாலும் நிறைய பேருக்கு என்னடா இப்படி இருக்கு அப்பா அப்படிம்பாங்க, வாந்தியெல்லாம் வரலாம் நிறைய பேருக்கு. அவங்க பாருங்க தவளை சிரிச்சு அப்படி இருக்குன்னு கேக்குறாங்க பக்கத்துல. ஸோ தவளை சிரிச்சு அப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா, நீங்க அந்த தவளை நீங்க மனசுல நினைச்சுக்கணும். அதை நினைக்கவே முடியாது, அருகருப்பா இருக்கும் அப்படிங்கிறீங்களா. ஆனா அந்த சத்தத்தோட நினைச்சு பாருங்களேன், அழகா இருக்கும் அது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நிறைய இடத்துல நான் போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. சவுண்ட் கம்மியா வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கும் போது ஒரு வைப்ரேஷன்ல உண்டாகுது. நான் ஒரு சொல்றேன், இப்படி ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதே போல இன்னொரு இசைக்கருவி இருக்கு. என்னன்னா, இந்த ஹை இபி லைன்ஸ் தான் இருக்குல்ல, கரண்ட் கம்பிலாம் இருக்குல்ல, கரண்ட் கம்பி மியூசிக் பண்ண அப்படி இருக்கும். எப்படி இருக்கும்? உஷ்ன்னு இருக்குமா? யாரும் உஷ்ங்கிறாரு. ஆக்சுவலா பக்கத்துல போனாலே ஒரு கிர்ன்னு ஒரு சத்தம் வரும்ல. ஸோ அந்த கரண்ட் கம்பி மியூசிக் பண்ண எப்படி இருக்கும் தெரியுங்களா? இப்படிதான் இருக்கும். என்ன ஒண்ணுமே பண்ணல. ஆனா நீங்க எதுவும் பண்ணீங்களாங்க? அவங்க யாரும் எதுவும் பண்ணல. நீங்க யாரும் நினைக்க வேணாம், அங்க ஏதோ உங்க டேப்பர் கால்ல போடுறாங்க அதான் வாயில சத்தம் வருதுன்னு. நான் பண்ணதான் ஒண்ணுமே இல்ல. வாயில ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன் நான் பாட்டு. சோ அப்படி சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா இதை வைப்ரேட் பண்ணும்போது சத்தம் வரும். கேக்குதா? உங்க பேர் என்ன? வேற யார் பேர் சொல்லணும்? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லலாம். இது ஜாலியா இருக்கும். இப்ப இது போல குழந்தைகளுக்கு கலை வழி கல்வி, இசை வழி கல்வி அப்படிங்கும் போது இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் குழந்தை வந்து இங்கிலீஷ் மீடியம் போய் படிச்சாதான் சூப்பரா படிப்பான். அதுக்கு எங்க வீட்லயே அந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரிலாம் கொண்டு போகணும். தமிழ் மீடியத்திலையும் படிக்க வைக்கலாம். தமிழ் மீடியத்துல இன்னும் இந்த புத்தகங்கள்ல இசைக்கருவிகளை பத்தி ஆழமா இந்த விஷயம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே போல லாஸ்டா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஸோ இது பேர் பாத்தீங்கன்னா மூக்குக்குழல். இது பேரு மூக்குக்குழல். இதெல்லாம் மூக்குக்குழல் அப்படின்னா, நம்ம ஃப்ளூட் நார்மலா இருக்குல்ல, புல்லாங்குழல் வாயில வச்சு வாசிப்போம். ஆனா இந்த மூக்குக்குழல் எப்படி வாசிப்போம்னா மூக்குல வாசிப்போம். அதாவது
சளியெல்லாம் நீங்க வந்துடக்கூடாதுன்னு நீங்க கேட்கக்கூடாது, அதெல்லாம் வரவே வராது. இது வாசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ப்ரீத்திங் டெக்னிக்ஸ், அப்புறம் எப்படி சொல்றது, இந்த லங்ஸ்ல இருக்கக்கூடிய நுரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே போகும். ஏன்னா நீங்க தனியா உட்காந்துட்டு குழந்தைங்கள யோகா கிளாஸ் போ, இல்ல ஸ்கூல்ல வந்து இப்ப நிறைய டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, ஸோ குழந்தை சிரிப்பு வந்துடும், அவன் பண்ணவே மாட்டான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல. ஆனால் ஒரு இசையோட அந்த விஷயத்தை கொண்டு போகும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, உண்மையில ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்கா, ஸ்பீக்கர் பாக்ஸ்ல 4 ஸ்பீக்கர் இருக்கு. ஆனால் அவ்வளோ பெரிய பாக்ஸ் அதுக்கு தேவையில்லை, ஸ்பீக்கரை மட்டுமே தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம்ல. ஏன் அவ்வளோ பெரிய பாக்ஸ் வைக்கிறாங்கன்னா சத்தம் பெருசா கொடுக்கறதுக்காக. இப்போ என்னோட வாய் ஒரு பாக்ஸா ஒர்க் ஆக போகுது, இது ஒரு ஸ்பீக்கரா ஒர்க் ஆக போகுது. பாருங்க, நான் வாயில எதுவுமே பண்ணல, என் மூக்கை கவனிச்சீங்கன்னா தெரியும். என் மூக்கு பாருங்க, ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். ஆகுதா? சிரிப்பு தானே. ஸோ அது ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். இப்போ நீங்க தனியா அப்பெல்லாம் நீங்க பண்ணா என்ன பார்த்து முறைக்கிற அப்படின்னு சண்டைக்கு வந்துருவாங்க. ஆனா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பண்ணா அவங்க, நீங்க பாத்தீங்களே இப்போ எல்லாரும் என் கட்டுப்பாடுல உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியுதா? உங்க எல்லாத்தையும் நான் ஹிப்னடைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இசை வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்திருக்காங்க. இசையை வச்சு பிறக்கவும் பயன்படுத்திருக்காங்க, கொல்லவும் பயன்படுத்திருக்காங்க இசையை. ஸோ இசை வந்து மனிதன் வாழ்வியல்ல பிரிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இதுல ஒரு பிஜிஎம் வாசிக்கிறேன், உங்க எல்லாத்துக்குமே இந்த பிஜிஎம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தந்தைக்கும் மகளுக்கும் தெரியுது என்ன பிஜிஎம் அப்படின்னா. தெரியுமா? ஏன் யாரும் பதிலே பேச மாட்டேங்கிறீங்க? புரியல. சரி, நம்ம என்ன பண்ணலாமா? நீங்க யாருமே பேச மாட்டீங்களா? மேல என்ன பண்ணலாம்? எல்லாம் எப்படி சொல்றது, சோம்பல் முறிப்பாங்கல்ல, எப்படி முறிப்பாங்க? கையை தூக்கிட்டு. இப்ப நம்ம டிஃப்ரெண்டா முறிக்க போறோம், சவுண்டோட முறிக்கிறோம். எப்படி தெரியுமா? எப்படின்னா அப்படி எல்லாரும் பண்ண போறோம். பக்கத்துல வேணா கவனிக்காதீங்க, குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி இப்படி இருங்க. பக்கத்துல இவங்க என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்க யாரும் பாக்காதீங்க. அடிக்கும் போது கண்ணுல கிட்ட எடுத்துறாங்க, கண்ணாடி எல்லாம் போயிடும் அவங்களுக்கு. அப்புறம் ஓகேவா? ஓகே, போலாமா? எல்லாம் என்ன பண்ண போறோம்? எல்லாம் ஆன் சொல்ல போறோம். எப்படி சொல்ல போறோம்? ஓ, இப்பயே சூப்பரா இருக்குல்ல. ஓகே, 1 2 3 4. நான் வாய் திறந்துட்டே இருக்கேன், நீங்க சத்தம் நின்றுச்சு. நான் புரியுதா? நான் என்ன பண்றேன், நான் வாய் ஓபன் பண்ணிட்டே இருப்பேன், நீங்க சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் எப்ப வாய் க்ளோஸ் பண்றேன் அப்பதான் இங்க இது பண்ணணும். அப்ப என் வாயை கவனிச்சுட்டே இருக்கணும். ஓகேவா? நீங்க கை தூக்க வேணாம், என் வாயை மட்டும் கவனிச்சு நீங்க சத்தம் போட்டு போடுங்க எல்லாரும். ஓகேவா? போலாமா? ஓகே, 1 2 3 4. வாய் மூடி இருக்கிறேன் நானு. வாயை கவனிங்க. போலாமா? ஓகே, போலாமா? 1 2 3 4. சூப்பர். கிளாப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க நல்லா பண்றாங்க. ரொம்ப சந்தோஷம் உங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணதுல. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆக்சுவலா இதே வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் மூக்கு குழல் காமிச்சல, நோஸ் ஃப்ளூட், அதே வந்து மரத்துலயே இருக்கு. மரத்தோட சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிறைய இந்த குயில் மாதிரிலாம் அந்த சத்தத்தை வந்து படத்துல எல்லாம் ஃபுல்லா எஸ்எஃப்எக்ஸ்க்குலாம் பண்ணுவோம். அப்புறம் லாஸ்டா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டு வந்திருக்கேன், அது உள்ள போயிருச்சு, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே. ஸோ இது பேர் 2 எலுமிச்சை பழத்தை காய வச்சு நடுவில் கயிறு கட்டிருக்காரு அப்படின்னு பாக்குறீங்களா? இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அஸ்லட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பேர் கேஷ்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ரீசெண்டா துபாய் போயிருந்த போது அங்க மொத்தம் 248 நாடு, அதோட பெவிலியன்ஸ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாலா அவங்க நாடு இருக்கும். அந்த நாட்டுல அவங்களோட பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, பழங்குடி மக்கள், அவங்களோட இசை எல்லாமே இருக்கும். அப்ப இந்த இசைக்கருவியை லாக்டவுன் டைம்ல நான் வந்து 2 ரூபா பால்ல பண்ணேன். 2 ரூபா பால் வாங்கி உள்ள பாசி பயிர் போட்டு நடுவில் அரணா கயிறு கட்டுவோம்ல, ஏன்னா ஸ்லிம்மா இருக்கும்ல அது. ஸோ அந்த கயிறுல நான் போட்டு நான் வாசிட்டு இருந்தேன். எல்லாருமே இந்த இடத்துல எப்படி வாசிக்கிறதுன்னு பார்ப்பாங்க. செம்மையா இருக்குடா, அது இப்படிதான் வாசிக்கிறது, ரொம்ப ஈஸியா நினைப்போம்ல. ஆனா இது வந்து ட்ரூ பிரெயின் ஆக்டிவ்னு சொல்லலாம். அதாவது நம்ம நிறைய பேர் நினைப்போம், நிறைய புத்தகம் படிக்கிறது ஓகே, ஆனா புத்தகம் படிக்கிறது இது மட்டுமே சார்ந்து இருக்காங்க, ஒரு பிரெயின் தான் ஆக்டிவ் ஆகுமாமா. நமக்கு 2 பிரெயின் இருக்குல்ல. அப்ப இசை சார்ந்து இருக்கவங்க 2 பிரெயின் ஆக்டிவ் ஆகும். அதாவது எனக்கு வந்து நான் சின்ன வயசுல, இப்பயும் எனக்கு சின்ன வயசு தான் இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த பசங்க மாதிரி இருக்கும்போது எனக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, இந்த கையில தட்டு சுத்தணும், இந்த கையில பெல் அடிக்கணும், குழந்தை மாதிரி இருக்கும்போது. அப்ப எனக்கு வராது. என்னடா அது வரமாட்டே. ஏன் நான் அப்படி எக்ஸ்பிளைன் பண்றதை விட, ஸ்கூல் டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிடி பீரியட்ல இப்படி சுத்துவோம்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு எல்லாம்? இப்படி சுத்துறது ஈஸி, இப்படி சுத்துறது ஈஸி. ஆனா இப்படி சுத்துறது வராது ஸ்டார்டிங்ல, பழகினாதான் வரும். இந்த பக்கம் ஆன்டி கிளாக் வைஸ், இது கிளாக் வைஸ் சுத்தணும். ஸோ முன்னாடி பின்னாடி சுத்தணும் ஒரே டைம்ல. அப்ப இந்த மாதிரி இசைக்கருவிலாம் அந்த குழந்தைங்களுக்கு இதா அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஈஸியா இருக்கும், 2 பிரெயின் ஆக்டிவ்க்கு. இது பாருங்க, இதுல 2 சவுண்ட் இருக்கு.
ரெண்டு சவுண்ட் என்னென்ன சவுண்ட்னா இந்த சவுண்ட் தான். ஒன்னு ஷேக்கிங் கேக்குதா? கேக்குதுல? இன்னொரு சவுண்ட் கிளாக். ஓகே, இந்த சவுண்ட். இந்த ரெண்டு சவுண்டும் சைமல்டேனியஸா ஒரே மாதிரி ரெண்டு கையிலையும் பண்ணணும். இந்த டோரா இதெல்லாம் பாத்துறீங்களா? டோரா டோரா சிக்கு சிக்கு டோரா சிக்கு டோரா. ஸோ இந்த மாதிரி இதுல வந்து நம்ம நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸும் பண்ணலாம். என்ன சவுண்டு? ஆர்ஸு காலில் தலம் கட்டிக்குவோம். வேற ட்ரெயின். சூப்பர். ரயிலா? ரயில் எப்படி? ரயில் சத்தம் எப்படி வரும்? எப்படி இப்படி கொடுக்கலாம்ல? இப்படியும் கொடுக்கலாம்ல? ஸோ இந்த மாதிரி இதுலயும் கொடுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காய். அதாவது முக்கியமா நம்ம பழங்குடி, நான் வந்து நிறைய பழங்குடி மக்கள் கூட சேர்ந்து சில ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப சில பழங்குடி மக்கள்லாம் அவங்க வாழ்வியல என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சுதான் அவங்க பண்ணுவாங்க. இப்ப கூட இங்க பண்ணிருக்காங்கல்ல இந்த சொரக்குடுவை இதெல்லாம். ஆனா வெளிலலாம் வந்து பாத்தீங்கன்னா அது கிடைக்காது. இந்த விஷயத்த துபாயில என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பெவிலியன்ஸ்ல, நிறைய நாட்டோட பெவிலியன்ஸ்ல இதை கொண்டு போய் அங்க வச்சு அவ்வளவு டாலருக்கு விற்கிறாங்க. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. சோ அப்ப இதனால என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்வில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம கொண்டாடணும். நம்மளோட நம்ம மேல பார்க்க தேவையில்ல, இன்னொருத்தங்களை பார்க்க தேவையில்ல. நம்ம ஒருத்தங்களை பார்த்துட்டு இருக்கோம். அங்க பாடுறா செம போன், லேப்டாப், மேக், ஐமேக் எல்லாம் அப்படி பார்த்துட்டு இருப்போம். இங்க நம்ம கிட்ட இருக்க விஷயத்த சைட்ல உருவிட்டு இருப்பாங்க, நம்மளோட விஷயத்த. இன்னைக்கு நம்மளோட விஷயம் நிறைய அழிஞ்சு போச்சு. அதுல கிட்டத்தட்ட தொல்காப்பியத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கருப்பொருள்னு சொல்லுவாங்க. எல்லாம் நீங்க படிப்பீங்கல்ல, தொல்காப்பியம் படிச்சிருக்கீங்களா எல்லாரும்? அதுல கருப்பொருள்கள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கருப்பொருள்னா உணவு, தெய்வம், அதாவது ஒவ்வொரு நிலம் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஒவ்வொரு நிலத்துக்கும் அந்த கருப்பொருள்கள் இருக்கும். மரம், உணவு, தெய்வம், அந்த மாதிரி பறை இருக்கும். அப்ப குறிஞ்சி நிலத்துக்கு தொண்டக சிறுபறை, ஏறுகோட்டு பறை, இந்த மாதிரி நிறைய பறை ஒவ்வொரு நிலத்துக்கு இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு காணாம போயிருச்சு. 32 வகையான பறைகள் இருந்திருக்கு. நம்ம கிட்ட இன்னைக்கு எத்தனை பறை இருக்கு? பெருசா இல்ல, ஒரு பறை இல்ல இருக்கு நம்ம கிட்ட. நான் சொன்ன முன்னாடி பறை வந்து ஒரு பொது பெயர், காமன் நேம். தோழிசை இப்ப வந்து இது வந்து ஒரு முகப்பறை. அப்புறம் தமிழ்ல இருமுகம்னு சொல்லுவாங்க, ஏன்னா 2 முகம் இருக்கும். அதே போல மும்முகப்பறை, நான்முகப்பறை, ஐமுகப்பறை. ஐமுகப்பறை எல்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசியம்ல வந்து ஒரு கண்ணாடி பெட்டிகள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வாசிக்க வேண்டியது. 5 முகம் இருக்கும். அந்த 5 முகமே ஒவ்வொரு தோல் இருக்கும், ஒவ்வொரு சைஸ் இருக்கும். அதெல்லாம் வாசிக்கும் போது நம்ம நரம்பு மண்டலம் எல்லாமே ஆக்டிவ் ஆகும். இப்ப இதை நான் வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா இது எக்ஸசைஸ் தான். நம்ம தனியா உட்காந்து நம்ம பண்ணிட்டு இருப்போம்ல, இதெல்லாம் பண்ணுவோம்ல, இது கூட சேர்ந்து பண்ணும்போது ஜாலியா இருக்கும். இப்ப நான் சொன்னல சிக் சிக் டோரா சிக் சிக் டோரா சிக் சிக் டோரா, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ இது போல ஒரு 120 இசைக்கருவி இது வரைக்கும் நான் கலெக்ட் பண்ணிருக்கேன். இப்போ உங்ககிட்ட காமிச்சது வந்து ஒரு 6 இசைக்கருவி காட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்க கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணல, ரொம்ப நன்றி. நம்ம கடைசியா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ் பண்ணலாம். வேணாம் இப்ப எல்லாம் உட்காந்துருக்கீங்கல்ல, ஏன் உங்களை எந்திரிச்சிருமா? எல்லாம் உட்காந்துட்டே ஒரு டான்ஸ் பண்ணலாம். ஒரு லாஸ்ட் 2 மினிட்ஸ். இங்க பாருங்க, உங்க கையை ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க. எந்த கை? லெஃப்ட் கை வச்சுக்கோங்க. ஓகே, சாரி, இடது வச்சுக்கோங்க. இடது யாரோ தமிழ் நீங்க சொன்னானுங்க, அதான் இடது. வலதை வச்சு அடிக்கணும். ஓகேவா? இது 4 கவுண்ட்ல பண்ணும். 4 கவுண்ட்னா இப்போ வந்து 1 2 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. ஆக்சுவலா நான் இந்த இசையோ இந்த பறைய பாத்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி தான் கத்துக்கிட்டேன். எப்படி தெரியுமா? அதாவது இப்ப எப்படி சொல்றேன்னா, எங்க அம்மா எப்பயுமே 4/4ல தான் துணி துவைப்பாங்க. நிறைய இங்க மியூசிக் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்கீங்களா தெரியல. மியூசிக்ல டைம் சிக்னேச்சர்னு ஒரு விஷயம் இருக்கு. 4 4 6 8. அதாவது இப்ப குத்தா போடுற பீட்டு, ஸ்லோவா போடுற பீட், இந்த மாதிரிலாம் டைம் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க. சில டெம்போஸ்லாம் வரும். அப்ப எங்க அம்மா 4/4ல துவைப்பாங்க. எங்க அம்மா எப்படி துவைப்பாங்கன்னா டக் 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 டக், இந்த இது மாறவே மாறாது. எங்க அம்மா டக் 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 இப்படி துவைக்க மாட்டாங்க. கரெக்டா அந்த 4/4ல தான் எப்பயுமே எங்க அம்மா துணி துவைப்பாங்க. நீங்க டக் டக் சொல்லுங்களேன், நான் சொன்ன மாதிரி டக் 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 டக். இதான் மெட்ரோனாம்னு சொல்லுவாங்க. நீங்க வெஸ்டர்ன்ல போனீங்கன்னா மெட்ரோனாம் சொல்லுவாங்க, கிளாசிக்ல இதுல போனா டைமிங்க அப்படிம்பாங்க. ஸோ இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்த நான் கத்துக்கிட்டது. இப்போ நம்ம அதே தான் பண்ண போறோம். எல்லாம் துணி துவைக்க போறோம். 1 2 3 4 1 2 3 4 1 2 பண்ணலாமா? ஓகே, சூப்பர். எல்லாருமே பண்ணலாம். பின்னாடி இருக்கவங்களும் யாரும் பெரியவங்க சின்னவங்க எல்லாம் பார்க்காதீங்க. வயசுங்கிறது நம்பர் தானே, நம்பர் எப்படிலாம் மாத்திரலாம் நம்ம. ஓகே, போலாமா? 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 சொல்லும் போது நீங்க அடிக்கணும். ஓகேவா? 1 2
3 4 1 2 3 4 எல்லாம் கையை தூக்கி 1 2 3 4 1 2 3 போடு. உங்களுக்கே டைம் புரிஞ்சிடும். நீங்க போய் தனியா இசையெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் அதாவது அந்த ஸ்பீட் ஏற நீங்க அந்த கிளிக்குங்கிறது இதான் கிளிக்கு மெட்ரோனோம்னு சொல்லுவோம். டக் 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 நீங்க தம்பியா கரெக்டா பண்ணாங்க. ஸோ இசையை இயற்கையோட ஒன்றி மனிதர்களோட ஒன்றி கத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம் இசை. ரொம்ப நன்றி வாய்ப்பளித்த பாண்டியன் அண்ணா. அப்புறம் பனை கனவு திருவிழா, பனை கொண்டாட்ட திருவிழா, பனை பறை திருவிழா எல்லாத்துக்கும் பறை வாழ்த்துக்கள். உங்களுக்கும் பறை வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் உட்காந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.